வணக்கம். வெல்கம் டு நாச்சிஸ் ராயல் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடை. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்க்கலாம். இட்லி அரிசி 2 டம்ளர் போட்டிருக்கேன். அப்புறம் 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு 100 கிராம், மிளகா வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சிறுபருப்பு 50 கிராம், தூரம்பருப்பு 50 கிராம். இது நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இதோட நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. அரைக்கும் போது பெருங்காயத்தூளும் அதிலே அரைச்சிருங்க போட்டு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதிலே கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வேணால் வதக்கியும் போட்டுக்கலாம் வெங்காயத்தை. அப்புறம் கொத்தமல்லி அதோட சேர்த்துருங்க. கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் சின்ன சின்ன குழிங்களாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதில் எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப வேண்டானா குறைச்சிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியான அடை ரெடி. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆனியனோட மாவோடு இருந்ததுன்னா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா வெந்துடும் சீக்கிரமாக. இப்போது அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வெங்காய சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், மிளகா வத்தல், புளி, உப்பு. இது எல்லாமே நம்ம வதக்காமல் அப்படியே தான் அரைக்க போகிறோம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. இது நல்லெண்ணெயில் நம்ம தாளிச்சிக்கலாம். இதை அப்படியே போட்டு அரைச்சிடலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட சின்ன வெங்காயம். புளி சேர்த்துடலாம், உப்பு. இதை அரைச்சிட்டு வரலாம். ரெடி ஆயிடுச்சு. அதில் தாளிச்சிருக்கேன் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை. இப்போது அடைக்கு வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம அவியல் சாப்பிட்ருப்போம், வெல்லம் தொட்டிருக்கலாம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.